வெல்கம் டு வரன் ரிவ்யூஸ். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு மினி லாம்போர்கினி கார் பார்த்து தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரெகுலராக அப்லோட் பண்ணுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடலாம். ஜஸ்ட் மினி லாம்போர்கினி கார்னு போட்டாவே உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். ஆன்லைனில் ஈஸியாக சர்ச் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நான் ப்ரிஃபர் பண்ணது பிளாக் கலர் வித் எல்லோ ஸ்ட்ரைப்பில் இருக்க மாதிரி சூஸ் பண்ணியிருக்கேன். குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்கிறதே இப்போ 1 பை 1 உங்களுக்கு நான் காட்டுறேன். அதோட லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்கவே ஒரு ரிச் லுக் உங்களுக்கு கொடுக்கும். அண்ட் சைடில் இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் தான். டோர் ஓப்பன் ஆகும், பேக் சைட்லேயுமே ஓப்பன் ஆகும். அது எப்படின்றது நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை படித்து ஜஸ்ட் நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் பண்ணுற சவுண்ட் உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஒரிஜினலாக இருக்கும். நம்மளே ட்ரைவ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதுவும் கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரியான டாய்ஸு. உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட்லேயும் பாருங்கள், ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். லைட் இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் காரு. இது நிஜமாக காரில் க்ரேஸாக இருக்கவங்க கண்டிப்பாக அதை வாங்குவாங்க. அண்ட் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் அந்த கார் ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாய்ஸோ கேர்ள்ஸ் ஆகட்டும், யாருக்காக இருந்தாலும் காரில் கிரேஸாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோ லைக் பண்ணுவாங்க இந்த காரை. உங்களுக்கு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதையும் நான் இப்போ சொல்கிறேன். அண்ட் ஒவ்வொருமே இன்ச்பாக நான் சொல்கிறேன். இந்த டோருமே வந்து ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி தான். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு டோர் ஓப்பன் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரியான சவுண்ட் வரும். நார்மலாக நம்ம காரில் வரும் பார்த்தீங்கன்னா, நம்ம கீ கொடுத்தோம் அப்படின்னா அந்த மாதிரியான சவுண்ட் வரும் இல்லையா? அப்படியே நமக்கு ஒரிஜினல் ஃபீல் கொடுக்கும். கண்டிப்பாக டாய்ஸ் வந்து இந்த மாதிரியான கார் டாய் வந்து கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். நம்மளுமே இந்த கலெக்ஷன்ஸ்லேயும் வச்சுக்கலாம். இந்த சைட்லேயும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி தான் உங்களுக்கு லுக் வைஸ் இருக்கும். அவ்வளோ ஒரு கிளியராக கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ளேயுமே உங்களுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இதோட இமேஜஸ்லாம் நான் உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வெயிட்னு தான் சொல்லுவேன். ஓவர் வெயிட் கிடையாது. பட் ஓரளவு ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல் இல்லையா? ஸோ கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட டோட்டல் சைஸை பார்த்தீங்கன்னா நம்மளோட பாம் ஹேண்டு நம்ம உள்ளங்கை அளவுக்கு தான் வரும். உங்களுக்கு வச்சு கூட காமிக்கிறேன் பாருங்கள். பட் ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு கார் நான் சொல்லுவேன். அதே மாதிரி நீங்கள் பேக் சைடுமே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் இதை புல் பண்ணிவிட்டு பேக் சைடும் இந்த மாதிரி தான் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணனால இப்போ இந்த சவுண்ட் வருது. இந்த இடத்துல நம்மளுடைய நெயில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். ஸோ பேக் சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லாவே காட்டுறேன் பாருங்கள் க்ளோஸில். ஒன்றுமே அவங்க ரொம்ப மைன்யூட்டாக வந்துட்டு இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு இது. அண்ட் இது எப்படி இதில் என்ன ஒரு மைனஸ் நான் சொல்லுவேன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிடையாது. அது ஒரு இதுன்னு நான் சொல்லுவேன். இதை நம்ம பேக் வாலில் இந்த மாதிரி இழுத்து விட்டோம் அப்படின்னா இது உங்களுக்கு இந்த மாதிரி வரும். நான் வீடியோ எடுக்கிறதுனால ஸ்லோவாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்துட்டு ரொம்பவே ஒரு ஃபாஸ்ட்டாக போகும். கிட்ஸ் வந்து ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. சவுண்ட் கேட்குதுன்னா எனக்கு தெரியும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுற பிராண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸை பொறுத்து உங்களுக்கு மேபி வேரி ஆகலாம். இதோட ரேட் நான் ஆல்ரெடி 1200 நான் பை பண்ணியிருந்தேன். உங்களுக்கு வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான் ரெண்டுத்தில் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அண்ட் இதோட டயர் குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா ரப்பர் தான். ஒரிஜினல் கார் டயர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். க்ளோஸ்அப்லேயே காட்டுறேன் பாருங்கள். சின்ன சின்ன மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அந்த ஒரிஜினல் டயர் இது மாதிரியே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 செல் பேட்ரி சொன்னேன் இல்லையா, பட்டன் செல் பேட்ரிஸு, அது உங்களுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கான இது அங்கே இருக்குது. எல்லாமே ஸ்க்ரூ தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈஸியாக வந்து பேபிஸ் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஸ்க்ரூ பண்ணி தான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் நான் சொல்லுவேன் இதை. ஆஸ் யூஷுவல் இது வந்து மேட் இன் சைனா தான், மேட் இன் இந்தியா கிடையாது. மினி ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மேலே அந்த இதில் கொடுத்துருக்காங்க நேம். $774 அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும். உங்களுக்கு லுக் வைஸ் எல்லாமே மோஸ்ட்டாக கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ரெகுலர் வீடியோ தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.